ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் சேஃப் ப்ளம்பிங்கில் இந்தியன் வாஷ் பேசின் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இது ஒரு சிம்பிளான டாஸ்க், ஆனால் நல்லா கேர் எடுத்து பண்ணணும். ஏன்னா மெஷர்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஒரு ப்ரொஃபஷ்னல் ஃபினிஷோட இது எப்படி பண்ணுறதுன்றதை இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா ஒரு டிஸ்லைக்கை போட்டு விடுங்க. வாஷ் பேசின் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேரிவேர் வாஷ் பேசின் வச்சுருக்கேன், ஒரு கனெக்ஷன் பைப் வாங்கி வச்சுருக்கேன், ஒரு சிங்க் கப்ளிங் வாங்கி வச்சுருக்கேன், ஒயிட் சிமெண்ட் ஒரு பேக் வாங்கியிருக்கு, அதுக்கப்புறம் போல்ட் செட் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு ஜாக்வார் டேப்பு, அப்புறம் ஒரு ட்ரெயின் பைப். என்னோடய பாத்ரூமில் ஏற்கனவே ஆங்குலர் வால்வ் இருந்ததுனால நான் வாங்கலை, அதுவும் நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். வாஷ் பேசினை முதல்ல நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கிச்சன் சிங்க் கப்ளிங்கை ஃபஸ்ட்டு நாம் ஃபிட் பண்ணிடணும். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஈகிள் பிராண்ட். இதில் ஸோ இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி போட்டுட்டு பின்னாடி வந்து வாஷரை முதல்ல போட்டுருங்க. அப்புறம் அது கூட கொடுத்துருக்கிற ஃபாஸ்ட்னரை வச்சு டைட்டன் பண்ணிவிடுங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் திருப்பி பார்த்தா அந்த சிங்க் கப்ளிங் இந்த மாதிரி இருக்கும். அடுத்து நாம் டேப்பை ஃபிக்ஸ் பண்ணலாம். நான் ஒரு ஜாக்வார் டேப் வச்சுருக்கேன். டேப்பை இந்த மாதிரி ஃபிட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வாஷரை முதல்ல போட்டு அதுக்கு உண்டான ஃபாஸ்ட்னரை வச்சு அப்புறம் டைட்டன் பண்ணுறேன். ஜென்ரலாக ஒரு பாக்ஸ் ஸ்பேனர் யூஸ் பண்ணுவாங்க டைட்டன் பண்ணுறதுக்கு. அதை வச்சு பண்ணால் நல்லா ஃபர்மாக டைட் பண்ணிடலாம். சிங்க் கப்ளிங்கும் இப்போ நான் டைட் பண்ணிடுறேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். வாஷ் பேசினை செவுத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த போல்ட் செட்டு கொடுக்குறாங்க இப்போல்லாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிளாம்ப்ஸ் கொடுப்பாங்க. கிளாம்ப்ஸ் வந்து இந்த வாஷ் பேசின் கீழே இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வாட்டி நான் போல்ட்ஸ் வச்சு ட்ரை பண்ண போகிறேன். வாஷ் பேசினை இப்போ திருப்பி இந்த போல்ட் இருக்கிற 2 ஹோல்ஸுடைய டிஸ்டன்ஸ் என்ன, மேலேருந்து என்ன ஹைட்டு, இதெல்லாம் மெஷர் பண்ணி தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாஷ் பேசின் என்ன ஹைட்டில் ஃபிக்ஸ் பண்ணோன்றதை வந்து இப்போ நம்ம மெஷர்மெண்ட்ஸை வச்சு டிசைட் பண்ணிடலாம். மெஷர்மெண்ட்ஸை மார்க் பண்ணிவிடுங்க. டைல்ஸ் உடையாமல் நாம் போல்ட்டை செவுத்தில் ஃபிக்ஸ் பண்ணணும். ட்ரில்லிங் மிஷினை டைரெக்டாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஆணி வச்சு அடிச்சுட்டு மார்க்கிங் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைலும் உடையாது. முதல்ல ஒரு சின்ன போர் போட்டுடுறேன். இப்போ அதை பெருசாக்கிடலாம். இப்போ போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதில் கூட வர நட்டை வச்சே நாம் யூஸ் பண்ணி உள்ளே த்ரெட் பண்ணிட முடியும். அப்புறம் ரிவர்ஸ் பண்ணால் நட்டு மட்டும் உள்ளே தனியாக வந்துடும். இப்போ நல்லா ஃபர்மாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டும் போட்டிருக்கேன். ஒரு ½ அன் ஹவர் கழித்து வாஷ் பேசினை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி மவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ போல்ட் செட் கூட கொடுத்துருக்கிற வாஷர் அதுக்கப்புறம் நட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணிடுறேன். இப்போ வாட்டர் கனெக்ஷன் நான் பண்ணுறேன். ஆங்கிள் வால்வ் ஏற்கனவே என் வீட்டில் இருக்கிறதுனால வெறும் அந்த வாட்டர் கனெக்ஷன் பைப்பை ஃபிட் பண்ணுறேன். இந்த பைப்லேயே கூட கொடுத்துருக்கிற பிளாஸ்டிக் ஸ்பேனரை வச்சு நாம் டைட் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா த்ரெட்லேயும் டெஃப்லான் டேப் யூஸ் பண்ணிங்கன்னா எங்கேயுமே லீக் இருக்காது. இதோடைய இன்னொரு ரெண்டு வந்து டேப்புக்கு போகணும். டேப்பு கீழே அந்த இன்னொரு ரெண்டை கனெக்ட் பண்ணிவிட்டு இதே பிளாஸ்டிக் ஸ்பேனர் அந்த பைப்பில் இருக்கிறத இன்னொரு ரெண்டுக்கு மூவ் பண்ணி அதை வச்சு நாம் டைட் பண்ணிட முடியும். ட்ரெயின் பைப்பை கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஃப்லான் டேப் போட்டுடலாம். அப்போ எதுவும் லீக்ஸ் இருக்காது. இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு இப்போ இந்த அவுட்லெட் லெங்க்த்துக்கு ஏற்ற மாதிரி நாம் இதை கட் பண்ணணும். இது மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். ரொம்ப லாங்காக இருந்தால் பெண்டாகி அடைச்சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால் ஒரு கரெக்டான லெங்க்த்துக்கு இதை நீங்கள் மெஷர் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த ட்ரெயின் பைப்பை நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு சுற்றி இருக்கிற கேப்பை வந்து நம்ம ஒயிட் சிமெண்ட் வச்சு பேக் பண்ணணும். ஒயிட் சிமெண்ட் அப்ளை பண்ணாச்சு நீங்கள் இந்த மாதிரி கையிலேயே பண்ணிடலாம். ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், ஒரு ஈரமான ஒரு பெயிண்ட் ப்ரஷ் ஒன்று எடுத்து இந்த மாதிரி ஸ்மூத்தன் அவுட் பண்ணிடலாம். ஒரு ப்ரொஃபஷ்னல் ஃபினிஷ் வந்துடும் இது பண்ணிங்கனாலே. கீழேயும் இந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட் போட்டு ஸ்மூத்தன் அவுட் பண்ணிவிடுங்க. செவுத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக வாஷ் பேசின் நிற்கும். அதே மாதிரி பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரெயின் பைப்புக்கு ஒயிட் சிமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேக்கிங் பண்ணிடலாம். டெஃப்லான் டேப் இல்லை நீங்கள் ஏதாவது இந்த வேஸ்ட் நூல் மாதிரி வச்சு இந்த மாதிரி பேக் பண்ணிடலாம். ஸோ ஒயிட் சிமெண்ட் அப்ளை பண்ண வச்சே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒயிட் சிமெண்ட் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதையும் ஒரு ஈர ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி ஸ்மூதன் அவுட் பண்ணிடுங்க. நம்ம வாஷ் பேசின் இப்போ ரெடி. இந்த ஒயிட் சிமெண்ட்லாம் காயறதுக்காக ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் யூஸ் பண்ணாமல் இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எங்கேயும் லீக்ஸ் இல்லைன்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.